நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான வித்தியாசமான விஷயத்தை தான் தெரிஞ்சுக்கிற போகிறோம். போட்டு, விசைப்படகு அப்படி நிறையா கேள்விப்பட்டிருப்போம். அதுக்குள்ள உள்கட்டமைப்புகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத தான் நம்ம இந்த தடவை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிற போகிறோம். இது அந்த போட்டோட வீல் ஹவுஸ். இதையே எல்லோரும் வீலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க நிறையா பேர் புழக்கத்தில். அது ஏன் வீலஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா, இதுக்குள்ளே அதாவது இந்த போட்டை திசை திருப்புறதுக்கான ஒரு ஸ்டேரிங் இருக்கும். அந்த ஸ்டேரிங் வீல் மெத்தடில் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறோம் பாருங்கள். அதை இந்த சுற்றுறாரு பார்த்தீங்களா, இதுதான் அந்த வீலு. இந்த வீல் இருக்கிற அந்த ஹவுஸ் தான் வீல் ஹவுஸ். அது காலப்போக்கில் வீலஸ் அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்க்குறோம்ப இந்த கை வச்சுருக்காருல, இதுதான் ஸ்பீடு கூட்டுறது குறைக்கிறது, கியரு இதெல்லாமே. கை வச்சுருக்கிறது தான் கியர் ஸ்பீடு. அந்த பக்கம் பிளாக் கலரில் ஃப்ரண்டில் தள்ளி இருக்கிறது இது ஸ்பீடு. இதுதான் ஸ்பீடு வைக்கிறது. இப்போ ஸ்பீடு வைக்கிறாரு. பக்கத்தில் இருக்கிறது ஃப்ரண்ட்டில் போட்டிருக்கு, ஃப்ரண்ட் கியரில் இருக்குது. அதை இந்த இப்போ நியூட்ரல் பண்ணிட்டாங்க. அந்த ஃப்ரண்ட் கியரை நியூட்ரல் பண்ணிவிட்டு ஸ்பீடு வைக்கிறது. இப்போ அந்த கியர் இப்போ ஃப்ரண்ட்டு போட்டாங்க. ஃப்ரண்ட்டை போட்டு இப்போ இது நியூட்ரலு. இப்போ பின்னாடி இழுத்தா இது ரிவர்ஸ். இதுதான் இதோட மெத்தடு. அது போக இந்த வீல் ஹவுஸில் எல்லா விதமான தொழில்நுட்பங்களும் இருக்குது. இப்போ ரிவர்ஸில் போட்டிருக்காரு ஸ்பீடு. இப்போ நியூட்ரலு. இதுதான் இதோட மெத்தடு. இன்ஜின் ஸ்டார்ட் ஆனால் ஃப்ரண்ட்டு, ரிவர்ஸு, நியூட்ரல். இது 3 மெத்தடில் தான் இது இருக்கும். இதில் இந்த வீல் ஹவுஸில் நல்ல நவீன தொழில்நுட்பங்கள், அதாவது இந்த ரேடாடு, அப்புறம் வாக்கி டாக்கி, இந்த மாதிரி தொலைத்தொடர்பு சாதனங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்கள் இந்த வீல் ஹவுஸில் தான் இருக்கும். இந்த வீல் ஹவுஸ் தான் போட்டுக்கு ரொம்ப முக்கியமான இடம். நம்ம பார்க்குறது பெட்ரூமு. இது அந்த போட்டில் வேலை பார்க்குற வேலையாட்கள் எல்லாருமே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான, ஓய்வு எடுக்கிறதுக்கான அந்த பெட்ரூம் தான் இது. இதுதான் குறைஞ்சபட்சம் 8 பேர்லேருந்து 10 பேர் வரைக்கும் இதில் படுத்துக்கிற மாதிரி இது கிச்சனு. இதில் தான் சமையல் எல்லா வேலையுமே நடக்கும். ஆமாம், இது போட்டோட அதாவது அந்த பெட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும். இது பார்த்திங்களா, இதெல்லாமே எல்லோரும் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான புதுசாக வந்திருக்கிற போட்டில் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்குறோம். இதுதான் நம்ம கிச்சன் ஹாலு. இப்படி எல்லாமே வித்தியாசமாக நம்ம வீட்டில் உள்ள அமைப்புகள்லேயே எல்லா உள்கட்டமைப்புகள் எல்லாமே இருக்கும். ஆனால் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். கிச்சனாக நம்ம வீட்டில் பெருசாக இருக்கலாம், அங்கே கொஞ்சம் சிறுசாக இருக்கும். பெட்டு பெருசாக இருக்குது, அங்கே சிறுசாக இருக்குது. இதுதான் பெட்டு. பாருங்கள், இது புதுசாக வச்சுருக்க போட்டில் உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பாருங்கள். இதுதான் ஸ்டோர் ரூமுக்குள்ளே இறங்கி போகிறோம். ஸ்டோர்னால் மீன், இதை பிடிக்கிற மீனை ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது ஆழ்கடல் விசைப்படுறதுனால உடனே திரும்பி வர மாட்டோம். 10 நாள் 15 நாள் அது வரைக்கும் கடலுக்குள்ளே கிடக்கிறனால அந்த மீனை கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக இவ்வளோ ஐஸ் ஏற்றி, இது ஃபுல்லாக ஐஸ் ஏற்றி இந்த மீனை உள்ளே வச்சு பதப்படுத்தி கொண்டு வந்தால் தான் நம்ம இங்கே கொண்டு வரும்போது மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் இது மீன் ஐஸு ஸ்டோர் பண்ணுற ஒரு ஸ்டோரேஜ். குறைந்தது ஒரு 300லேருந்து 400 ஐஸ் பிளாக் வரைக்கும் இதில் ஸ்டோர் பண்ணுவாங்க. அப்போ தான் ஒரு 10 நாள்லேருந்து 15 நாள் மீன் பிடிச்சிட்டு வர அளவுக்கு இதில் ஸ்டோர் இருக்கும், ஐஸ் இருக்கும். அந்த அளவுக்கு இதை ஸ்டோர் பண்ணுவாங்க. பார்த்திங்களா, ஐஸ் எவ்வளோ, அதை ஐஸ் அரைச்சிருவாங்க. ஐஸை நல்லா மிக்ஸ் பண்ணி பொடியாக்கி அதுக்கப்புறம் தான் உள்ளே ஏற்ற முடியும். ஏன்னா அந்த பாராக வச்சோம்னா இடம் பத்தாதுன்றக்காக இப்படி அரைச்சி ஒவ்வொரு பார்ட்டாக வச்சுருப்பாங்க. இந்த பார்ட்டில் என்னென்னா ஒவ்வொரு நாளும் பிடிக்கிற மீன்களையும் பார்ட்டாக பிரித்து வைக்கிறது. இது இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்ஜின் ரூம். இந்த போட்டில் இன்ஜினுக்கு ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பார்க்குற மாதிரி தான் ஜென்ரேட்டரு. இது மொத்த எலக்ட்ரிசிட்டி பவர் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற இடம். இங்கே தான் இன்ஜின் இருக்குது. அப்புறம் கம்ப்ரஸர் இருக்குது. கம்ப்ரஸர் இன்ஜின் இங்கே தான் இருக்குது. இந்த மாதிரி இன்ஜின் ரூமுக்குள்ளே இன்ஜின் சம்மந்தப்பட்ட அனைத்து வேலைகளுக்கும் உண்டான எல்லாமே இந்த இன்ஜின் ரூமுக்குள்ளே இருக்கும். பாருங்கள், நம்ம போட்டுக்கு ரன் ஆகிறதுக்கு தேவையான அந்த ஜெனரேட்டர் முதற்கொண்டு ஜென்ரேட்டர்லேருந்து தான் நம்ம பவர் சப்ளை ஆகும். அதுக்கப்புறம் போட் ரன் ஆனவுடனே டைனமோ கரண்ட்டில் ரன் ஆகும். போட்டு யதார்த்தமாக ஒரு ஹார்பரில் எல்லாம் நிற்க வச்சுருந்துச்சுன்னா
நின்றுச்சுன்னா நம்ம இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண முடியாத நேரத்தில் ஜென்ரேட்டரை ஸ்டார்ட் பண்ணி போட்டுக்கு சார்ஜ், அதாவது இன்வெர்ட்டர் பேட்டரிக்கு சார்ஜ் ஏற்றுறதுக்காக இந்த ஜென்ரேட்டரை யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. எவ்வளோ பெரிய இன்ஜின் ரூமே எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்துக்கிறங்க. அதுபோக இந்த ஜென்ரேட்டரை பாருங்கள் எவ்வளோ பெரிய ஜென்ரேட்டர்னு, ஃபுல் பவர் பேக்கப்பு இதில் கொடுக்குற அளவுக்கு பெரிய ஜென்ரேட்டரு. இது எல்லாத்துக்குமே தனித்தனி ரூம் இருக்குது. அதாவது இன்ஜின் ரூமு, ஸ்டோர் ரூமு, அந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக இருக்குது. அதில் வந்து இது இன்ஜினுக்குன்னு உள்ள ரூமு. இதில் தான் வந்து மொத்தம் எல்லாமே இருக்குது. இன்ஜின் சம்மந்தப்பட்ட எல்லாமே இதில் தான் இருக்கும். வாங்க நம்ம மேலே போவோம். இன்ஜின் ரூம்லேருந்து மேலே வந்து இப்போ நம்ம பார்க்குறோம் இந்த போட்டு இருக்குல்ல, இந்த போட்டுக்குள்ளே தான் இது இவ்வளோத்தையும் பார்த்தோம். போட்டுக்குள்ளேயே இவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிறங்களேன். இதுதான் நம்ம இந்த ஆழ்கடல் விசைப்படகுல போட்டுக்கு உள்ளக்க இருக்கிற வசதிகள், உள்கட்டமைப்பு வசதிகள் எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்த்தோம். ஓகே, நன்றி நண்பர்களே.